10 நாள்ல 30 லட்ச ரூபா மிச்சப்படுத்துறது எப்படி? புது கார் 35-40 லட்ச ரூபா போட்டு எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்க பழைய காரை புதுசு மாதிரி மாத்துறது எப்படின்னு வாங்க இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு பழைய கார்ல டென்ட், டிங்கரிங், பாடி கிட்ஸ், அண்டர் பாடியில் ஆன்டிரஸ்ட் ரப்பர் கோட் இந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி பெயிண்டிங் 10 வருஷம் வாரண்டி வர மாதிரி பெயிண்ட் பூத்தில் வந்து கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணி தரோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பெயிண்ட் ரிஃப்ளெக்ஷன், கண்ணாடி மாதிரி எப்படி இருக்குன்றது நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களோட காரை எக்ஸ்டீரியர் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ரீபில்ட் பண்ணி தரும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபேபுலஸான ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். LED ஹெட்லைட்ஸ், டெயில் லைட்ஸ், சன் ஃபிலிம், குரோம் ஐட்டம்ஸ், அலாய் வீல்ஸ்னு வண்டியோட ரேஞ்சே கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். இன்டீரியரில் வந்து வைப்ரேஷன் ஒரு துளி இல்லாமல் கம்ப்ளீட்டாக டேம்பிங் ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணுறோம். கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு ரைட் பண்றதுக்கு சீட் கவர்ஸும் லேட்டஸ்ட் இன்டீரியர்ஸ், பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா உங்களுக்கு பெயிண்ட் பண்ணி டச் ஸ்கிரீன், ஆடியோஸ்னு புது வண்டியில இருக்கிற ஆப்ஷன்ஸை விட 10 நாள்ல வண்டியை வந்து சூப்பரான ஒரு கண்டிஷன்ல வந்து MGS ஆட்டோமோட்டிவ் பில்ட் பண்ணி தரோம். இன்னும் இதை பத்தி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.